ஹலோ எவ்ரிவன், ரிச்சி ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். நிறைய ஆம்பிளிஃபயர்ஸ், நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அங்கங்கே டெமோ சவுண்ட் செக்கும் இருக்குது, அதுவும் கேளுங்க. ஃபார் மோர் வீடியோஸ்க்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் எவ்ரிவன், இந்த வீக் என்னென்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ் 3-2-1 வந்திருக்கு. இது 2.1 சிஸ்டம். சேலரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஆடியோ சிடி, டிவிடி ரெண்டுமே எடுக்கும். அதில் ஆப்டிக்கல் அவுட் இருக்கும். ஸோ சவுண்ட் பவர் மாதிரி வேணும்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி 2.1 வாங்கி போட்டுக்கலாம். நல்ல சரவுண்ட் எஃபெக்டோடு வரும். டால்பி டிஜிட்டலோட 3-2-1 ஃபுல் செட் இருக்குது வித் காப்பி ரிமோட். ஸ்டேட்டஸில் பைப்போலர் சரவுண்ட் இருக்குது. ஒரு 5 பேர் எடுத்தோம், 2 பேர் போயிடுச்சு, இன்னும் 3 பேர் இருக்குது. வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். 8 ohms 150 voltage வரைக்கும் வரும். 2 பக்கமும் ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு ஊஃபர் ஒன்று. இந்த போஸ் வேவ் ரேடியோ பார்த்தீங்கன்னா இதில் சிடி வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் நம்ம வந்து 7000 கொடுக்குறோம். இது வந்து சேம் அதே செட்டோட யூனிட் மட்டும் இன்னும் வரல. இது கன்சோல் வந்துருக்கு. ஸோ மொத்த யூனிட் இருக்கிறது வந்து இங்கே இருக்குது. இது வெறும் கன்சோல் தான் இருக்குது. ஸோ அந்த செட்டு வந்தோடனே கொடுக்குற மாதிரி வச்சுருக்கோம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த பைனியரில் 333 இன்னொன்று வந்திருக்கு. அப்புறம் 209ன்னு சொல்லிட்டு சவுண்ட் பேண்டு, சேம் 333 மாதிரியே 7 பேண்ட் வரும். இதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். சான்சோயில் ஸ்பெக்ட்ரம் ஈக்குவலைசரு, ஆடியோ சோர்ஸில் ஸ்பெக்ட்ரம் ஈக்குவலைசரு, நேடில் 302 இதெல்லாம் வந்து ரொம்ப தேடிட்டு இருப்பாங்க நிறைய. என்ன மேடு வருது? நேடு இங்கிலாந்து தானே வரும். இங்கிலாந்து. அப்புறம் ரோட்டலில் இது வந்து ப்ரீ ஆம்ப்ளிஃபயர், ரோட்டல் ப்ரீ ஆம்ப்ளிஃபயரு. இது எமாவில் 397 இன்னொரு பீஸ் வந்துருக்கு. சரி, 497லாம் போயிடுச்சு. 497ல் 2, 397ல் 2 போயிடுச்சு. இது லாஸ்ட் பீஸ் ஒன்று வந்துருக்கு. வைஃபை ஸ்ட்ரீமர் இது மூலிமா நம்ம பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் அவுட்டு, டிஜிட்டல் அவுட்டு எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி வந்து கூட வரும். ஃபோனில் ப்ளூடூத் மூலிமா போடுறத விட இந்த ஸ்ட்ரீமர் மூலியமாக போட்டிங்கன்னா ஆடியோ குவாலிட்டி கூட வரும். அண்ட் தென் அது ரியலிஸ்டிக் டெக் இருக்குது. ஸோ பெல்ட்டு சர்வீஸ் பண்ணி பக்காவாக இருக்குது இப்போது. அப்புறம் இதில் பேசிவ் சப் மாடலில் ஒரு 5.1 ஆம்ப் வந்துருக்கு. அப்புறம் 540 BT ஏஆர்சி, ப்ளூடூத்து, யூஎஸ்பி எல்லாமே இன்க்ளூட் ஆன மாதிரி ஒரு ஆம்ப்பு. அப்புறம் ஓங்கியோவில் 7.1 ஆம்ப்பு. சேம் சோனி அங்கே பார்த்தீங்களா, ரேக்கில் பார்த்தீங்களா, அதில் இன்னொரு பீஸ் இருக்குது. அந்த பீஸு. அதுக்கப்புறம் வந்து டெனான் வந்து 520 BT, சேம் அந்த ஏஆர்சி இருக்காது. மற்றபடி ப்ளூடூத்து 5.2 யூஎஸ்பி மாடல். அண்ட் தென் இது பார்த்தீங்கன்னா போஸ் வந்து AM10 5.1 பேக்கேஜ். இது பவர் சப்பு. இது கூட வந்து போஸில் வந்து இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்து 5 வரும். இது பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி வந்து தேட்டர் எஃபெக்டை கன்ஃபார்ம் கொடுக்கும். டவர் ஸ்பீக்கரில் கேட்குற ரேஞ்சுக்கு இருக்கும். பார்க்க தான் சின்னதாக இருக்கும், பட் டவர் ஸ்பீக்கரில் கேட்குற ரேஞ்சுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு டபுள் டிரைவ் இருக்கும். AM10 சீரிஸ் 3. இது பார்த்தீங்கன்னா சோனி டெக்கு, செர்ரூடு டெக்கு, சோனி டபுள் டெக்கு, சோனியில் விண்டேஜ் டெக்கு, அப்புறம் ஈக்குவலைசர், கென்னூட்டில் ஈக்குவலைசர் இதெல்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே பெல்ட்டு சர்வீஸ் பண்ணோம். பெல்ட்டு சர்வீஸ் பண்ணி டிஸ்பிளேயில் வச்சு கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம இங்கே பார்த்திங்கன்னா சோனியில் வந்து 6.2 பவர் சப்பு போடுறது. 2 பவர் சப்பு போட்டு 6.2 யூஸ் பண்ணுறது. அப்புறம் நேடில் 314. அப்புறம் கேம்பிரிட்ஜ் ஆடியோ டியூனர் வந்துருக்கு. இது ரொம்ப ரேரு கேம்பிரிட்ஜ் ஆடியோ டியூனர்லாம். அது வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். அப்புறம் டெனானில் ப்ளூரே இருக்குது, ஷெரூட் டியூனர் இருக்குது, டெக்னிக்ஸில் சிடி பிளேயர் இருக்குது. இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு. பைனியரில் லீனியர் ஃபேஸ்ன்ற சீரீஸில் ஒரு டவர் ஸ்பீக்கர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலே வந்து ரிங்கே இருக்காது. பார்த்தீங்களா, ரிங்கே இல்லாத மாடல். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது ஒரு சிலர் லைக் பண்ணி வாங்குவாங்க. அந்த டவர் பேர் வந்திருக்கு.
அப்புறம் இந்த பைனியர் டவர் வந்துருக்கு. இது வந்து செட்டாக வரும். ப்ரீவியஸ்லி செட்டாக வித்துட்டு இருந்தது. இப்போ வெறும் டவர் மட்டும் வந்திருக்கு சேல்ஸுக்கு. அப்புறம் சோனியில் 2 ஸ்பீக்கர் ஐஃபை யூனிட்டோட. போஸ்டனில் ஒரு சரௌண்ட் வந்திருக்கு. இந்த பேர் 2 பேர் இருக்குது. ஒரு ஊஃபரு, ஒரு மிட்ரேஞ்சு, ஒரு ட்விட்டர் 3-வே மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அப்புறம் அந்த பைனியர் டவரோட சென்ட்ரு சரௌண்டு. அப்புறம் மியூசிக் ஃபெடிலிட்டியில் ஸ்டீரியோ ஆம்பு. மியூசிக் ஃபெடிலிட்டியில் ஃப்ளாட்டாக வரும். இது வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் வரும். 40 வாட்டேஜ் வரும். இங்கிலாந்து ஆம்பு. அண்ட் தென் இது வந்து ஓம்கியோவில் ஒரு ஸ்டீரியோ ஆம்பு. அப்புறம் இது டெனானில் ஒரு ஸ்டீரியோ ஆம்பு. ரிமோட் மாடல் டெனானில். இது வேணும்னா ரிமோட்டோடு வரும். நம்ம சேனலுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இதே மாதிரி மோர் வீடியோஸ்க்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.